Hello friends, welcome to our channel PETZZZ TAMIZHA. So in this video நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்ல இருக்க ஒரு காக்டெயில் பேரோட அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். சோ அந்த பேர் என்ன மியூட்டேஷன்ல இருக்கு, அதோட பிரைஸ் என்ன ரேஞ்சில இருக்கு, அதுக்கப்புறம் அது எத்தனை எக் லே பண்ணிருக்கு, அதோட சிக் அப்டேட்லாம் என்னென்ன அப்படின்ற அந்த பேரை பத்தின ஃபுல் டீடைல்ஸா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நீங்க காக்டெயில் வளர்க்குறீங்க அல்லது இப்போதான் நீங்க காக்டெயில் வளர்த்து பிகினரா இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஹாப்பியான நியூஸ் சொல்ல போறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் 30,000 சப்ஸ்கிரைபர்ஸை வந்து தாண்டிடுச்சு. ஸோ இதுக்கெல்லாம் முழுக்க காரணம் நம்மளோட வியூவர்ஸ் தான். உங்களோட அன்பாலையும் ஆதரவாலையும் தான் நாங்கள் இந்த மாதிரி 30,000 வந்து கடந்து அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கோம். ஸோ தொடர்ந்து இதே மாதிரி உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களை என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்க இந்த பேரோட ஃபுல் அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ரீசெண்டாக எடுத்த வீடியோ. ஸோ மேல் வந்து அல்பினோ பேர்ல், ஃபீமேல் வந்து லுட்டினோ ஃபான். ஸோ பானைக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிக்கு வந்து எட்டி பார்த்துக்கு இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து ரீசெண்டாக எடுத்த வீடியோ. ஸோ இந்த பேரை பற்றின அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேரில் மேல் பேர்டு வந்து அந்த ஒயிட் கலர். ஸோ அதோட மியூட்டேஷன் வந்து அல்பினோ பேர்ல், ஃபீமேல் வந்து அந்த லுட்டினோ. ஸோ அது வந்து லுட்டினோ ஃபான். ஸோ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், என்னடா இது மேல் பேர்டு மட்டும் ஒயிட் கலரில் இருக்குது, ஃபீமேலும் ஒயிட்டில் போட்டிருந்தா அதோட சிக்கலாமே ஒயிட் கலர்லேயே வந்திருக்குமே, ஏன் இப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம். ஸோ அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா மேல் பேர்டு வந்து அல்பினோ பேர்ல் அது வந்து நான் சின்னதாக இருக்கும்போதே வாங்கிட்டேன். அது வந்து 5 to 6 months இருக்கும்போதே நான் வாங்கிட்டேனால அது வந்து மேலா ஃபீமேலா அப்படின்னு எனக்கு தெரியல. அந்த ஸ்டேஜில் எதுனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒயிட் கலர் வாங்கிட்டேன். பட் ஒரு 5 months கழிச்சு அதுக்கு வந்து 1 yearக்கு மேலே வயசானதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அது வந்து ஒரு மேல் பேர்டு அப்படின்னு. ஸோ இதுக்கு ஃபீமேல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒயிட்டில் தான் சர்ச் பண்ணேன். ஆனால் அது வந்து அப்போதைக்கு 4,000க்கு மேலே இருந்துச்சு ஒயிட் கலரோட ப்ரைஸ்லாம். ஸோ அதனால என்கிட்ட அந்தளவு காசு இல்லாதனால நான் வந்து லுட்டினோ ஃபானே வாங்கிட்டேன். ஸோ அதோட ப்ரைஸ் வந்து நான் 2,000 தான் அந்த ஃபீமேல் வாங்கினேன். மேல் பேர்டு வந்து அல்பினோ பேர்ல். ஸோ அது வந்து ஒரு 4,000 இருக்கும். ஸோ இந்த பேரோட ப்ரைஸ் வந்து இதுதான். ஒயிட் கலர் அப்படின்னாலே மதுரையில் வந்து 4,000 குறையாமல் தான் சொல்லுவாங்க. 3.5 to 4,000 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஃபீமேல் வந்து லுட்டினோ ஃபான் வந்து நான் ஒரு 2,000 தான் வாங்கினேன். ஸோ டோட்டலாக இதோட ப்ரைஸ் வந்து 6,000 தான் இருக்கும். இதோட பேரோட ப்ரைஸ் வந்து இந்த பேரை வந்து நான் எப்போ ஜோடி சேர்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஓல்டு வீடியோ. ஸோ இந்த வீடியோ எடுத்த சமயத்தில் தான் நான் வந்து ஃபீமேலை இந்த மேல் பேர்டோடவே பேர் சேர்த்துருந்தேன். ஸோ இந்த வீடியோ நான் எப்போ எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா March 15. ஸோ இப்போ வந்து May 15 தாண்டிடுச்சு. ஸோ அரௌண்ட் வந்து ஒரு 2 months தான் கம்ப்ளீட்டாகவே முடிஞ்சிருக்கு. ஆனால் இந்த 2 monthsலேயே இந்த பேர்டு வந்து நல்லா ஜோடி சேர்ந்து எக்லே பண்ணி எக்கெல்லாம் ஹேட்ச் பண்ணி சிக்கும் ஹேட்ச் பண்ணிடுச்சு. ஸோ உங்களுக்கே ரொம்பவே அதிசயமாக இருக்கலாம், என்னடா 2 மாதத்துலேயே ஜோடி சேர்ந்து எக்லே பண்ணி சிக்கெல்லாம் ஹேட்ச் பண்ணிடுச்சா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கலாம். பட் உண்மை வந்து அதுதான். ஸோ அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நான் பேர் சேர்த்த இந்த பேர்ட்ஸோட ஏஜ் வந்து கரெக்டான ஏஜில் சேர்த்துருப்பேன். அதாவது மேல் பேர்டுக்கு 1 yearக்கு மேலே ஏஜ் ஆனதுக்கப்புறம் தான் நான் ஃபீமேல் பேர்டே வந்து 1 yearக்கு வாங்கி இதோட பேர் பண்ணேன். ஸோ ரெண்டுமே மெச்சூர்டான அடல்ட் பேர்ட்ஸ்னால சீக்கிரமே பேர் சேர்ந்து சீக்கிரமே ப்ரீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பேரோட எக் அப்டேட் பற்றி பார்க்கலாம். இந்த பேர் வந்து ஒரே ஒரு கிளச் தான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. மொத்தம் இது வந்து ஒரு 4 எக் லே பண்ணிச்சு. அதில் 3 எக் தான் ஹேட்ச் பண்ணிச்சு. ஃபஸ்ட்டு எக் வந்து லுட்டினோ, 2வது எக்கும் 3வது எக்கும் அல்பினோ வந்து ஹேட்ச் ஆச்சு. ஸோ ரொம்பவே ஒரு அதிசயமான விஷயம் தான். ஏன்னா ஒயிட் கலர் பேர் வந்து நம்ம பேர் சேர்த்தாலே வந்து அல்பினோ வர்றது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் ரேர்னு கூட சொல்லலாம். யதார்த்தமாக தான் வரும், இல்லைனா வராமல் கூட போகலாம். நார்மலாக லுட்டினோ கூட வரும். பட் நான் வந்து இதோட லுட்டினோ ஃபான் தான் பேர் பண்ணேன். எனக்கு தெரியும் லுட்டினோ ஃபான் பேர் பண்ணால் கிரே அல்லது லுட்டினோ வரும். பட் யதார்த்தமாக எப்படியாச்சும் ஒரே ஒரு அல்பினோனாச்சும் நான் வந்துடும் நான் நம்பினேன். அதே மாதிரி தான் ஒரே ஒரு எக்கில் தான் லுட்டினோ வந்துச்சு. 2வது எக்கும் 3வது எக்லேயும் அல்பினோ வந்துச்சு. அல்பினோ ரெட் ஐயோட. ஆனால் இதில் ஒரு பேட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2 அல்பினோச்சுக்குமே டெத் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு ரீசன் வந்து இந்த பேர் வந்து ஃபஸ்ட்டு கிளச்சினால் அதுக்கு எப்படி ஃபீட் பண்ணுறது அப்படின்னு சரியாக தெரியாது. ஸோ அதனால தான் அந்த 2 அல்பினோச்சுக்குமே இறந்து போயிடுச்சு. பட் பேலன்ஸ் இருக்க இந்த ஃபஸ்ட்டு சிக்கு இருக்குது பார்த்தீங்களா, இந்த லுட்டினோ தான் மொதல் ஹேட்ச் ஆச்சு. ஸோ அது ஓரளவுக்கு நல்லா பெருசாக வளர்ந்துட்டனால அது அப்படியே சர்வே ஆயிடுச்சு. நல்லாவே சரியான சைஸில் இருக்குது, உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த சிக்கோட ஏஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நியர்லி வந்து ஒரு 40 to 50 days அந்த ரேஞ்சில் இருக்கும் இந்த லுட்டினோ சிக்கு. இந்த லுட்டினோ சிக்கில் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் வந்து, இது நார்மலான லுட்டினோன்னு சொல்ல முடியாது. பார்த்தாலே தெரியும் அந்த எல்லோ கலரோட டாமினன்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்த பேர்டும் ரெட் ஐ தான். இன்னும் ஒரு 1 or 2 வீக்லேயே வந்து இந்த லுட்டினோ சிக் வந்து நெஸ்ட் அவுட் ஆயிரும். கண்டிப்பாக நெஸ்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன்.
ஃபஸ்ட்டு கிளச்சில் டெத் ஆன அந்த 2 அல்பினோ சிக்கில் ஏதாச்சும் ஒரு அல்பினோ உயிரோடு இருந்தாலுமே ரொம்பவே ஹாப்பியாக இருந்திருப்பேன். ஏன்னா அல்பினோவோட மதிப்பே இப்போலாம் ரொம்பவே வேறு லெவலில் இருக்குது. ஸோ அது டெத் ஆனது கொஞ்சம் வருத்தம் தான். பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஓகே, இந்த பேரால் அல்பினோ பேர்ல் சிக்கு கொடுக்க முடியுது அப்படின்ற நம்பிக்கை வந்திருக்கு. ஸோ செகண்ட் கிளச்சில் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேரோட அப்டேட்டை இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். ஸோ அதை நான் எப்படி பேர் சேர்த்தேன், என்ன ப்ரைஸுக்கு வாங்கினேன், எவ்வளோ நாள் கழிச்சு அந்த பேர் வந்து ப்ரீட் ஆகி எக்லே பண்ணி சிக்கெல்லாம் ஹேட்ச் ஆச்சு, அது என்ன மாதிரியான சிக்கெலாம் ப்ரொடியூஸ் பண்ணுச்சு அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.